இப்போ வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு துளசி கஷாயம் செய்ய போகிறோம். வந்து துளசியும் பெப்பர் தூளும் போதும். தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே துளசியை போட்டுருங்க. தண்ணி கொதிச்சு வச்சு பெப்பர் தூள் தேவையானவங்களுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதித்த பிறகு வடிகட்டிக்கோங்க. துளசி கஷாயம் ரெடி. சளி இல்லாமல் இருங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் வாரத்தில் 3 நாள் குடிச்சிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யாருக்குமே சளி பிடிக்காது.